ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஸ்மார்ட் கிளிக் ஸ்மார்ட் கால்லாம் பண்ணுறது தான் விவோ வித் ஸ்மார்ட் ஃபோனில். அது நீங்கள் ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ் போகணும். இந்த மாதிரி இதெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லிக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி தெரியணும். மற்றும் ட்ரோன் சேர்த்து அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இப்போ ப்ரொஜெக்டர் சேர்த்து கூட ரிலீஸில் இருக்குது. என்னோடய இதில் தான் இருக்குது. நீங்கள் வேணால் போய் லிங்க்கில் போய் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், ஸ்மார்ட் மோடுக்கு போங்க, ஸ்மார்ட் காலுக்கு போங்க. இதோ பாருங்கள், ஸ்மார்ட் கால் ஆன் பண்ணால் இந்த மாதிரி உங்களுக்கு கால் வருதுன்னு பார்த்துக்கோங்களேன். இது ஸ்மார்ட் ஃபோனுன்றதால இப்படி பார்த்துட்டு இப்படி காதில் வச்சாலே கால் ஆன் ஆகிடும். வேணால் நான் அப்புறமா பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இது ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்மார்ட் ஆன்சர்னால் அதே மாதிரி தான். கால் பண்ணுறதுனா அப்படி தான், ஃபோன் பண்ணி நம்ம எடுக்கும்போதும் அப்படி தான், காதில் வச்சாலே ஃபோன் ஆன் ஆகிடும். நம்ம பேசிக்கலாம். அதையும் ஆன் பண்ணி விடுங்க. ஸ்விட்ச் டு ஸ்மார்ட் அப்படின்னா என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்பீக்கர் நீங்கள் பேசினே இருக்கும்போது ஸ்பீக்கர் ஆன் பண்ணால் டச் பண்ணால் தான் ஸ்பீக்கர் ஆன் பண்ண முடியும். இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் விவோ வித் ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினா கால் யாரோ அவங்ககிட்ட காலர் ஆகிட்டு அவங்க பேசிக்கினே இருக்கும்போது நீங்கள் பண்ணாலே ஸ்பீக்கர் ஆன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மோடு உங்களுக்கு வேணும்னா ஆன் பண்ணிங்க, வேணும்னா விட்டுக்கோங்க. ஸ்மார்ட் வித் கால், நீங்கள் கால் வச்சுக்கினே உங்களுக்கு தேவையில்லாதவங்க பேசுகிறாங்கன்னா ரிங்கு கம்மி பண்ணோன்னா இப்படி ஃபோன் மேலே விரல் வச்சாலே போதும், சவுண்ட்லாம் கம்மியாயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அது வேணும்னா உங்களுக்கு யூசேஜ் ஆகும்னு ஆன் பண்ணிங்க. எனக்கு யூஸ் ஆகும், நான் ஆஃப் பண்ணுறேன். வேக் டு ஃப்ரீ ஹேண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வென் யூ climb over to the phone and say